ஹாய் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வெல்கம் பேக் டு த சேனல் டு ஸ்டேட்ஸ் ஜங்ஷன். ஸோ இது வந்து பார்ட் 2 வீடியோ ஆஃப் த பர்த்டே செலிப்ரேஷன். பார்ட் 1 வீடியோவோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன் அண்ட் இங்கேயும் வந்து பேஸ்ட் பண்ணுறேன். ஸோ கண்டிப்பாக பாருங்கள். அதில் ஃபர்ஸ்ட் 2 சர்ப்ரைசஸ், ஒன்று வந்து த ஃபிஷ் டேங்க் அண்ட் தி அதர் ஒன் இஸ் திஸ் வாட்ச். லாஸ்ட் வீடியோவில் காட்ட முடியல. ஸோ திஸ் இஸ் த கார்மெண்ட் வாட்ச். இதில் வந்து ஸ்ட்ரெஸ் லெவல்லேருந்து ஆல் த பேசிக் திங்ஸ் அண்ட் எக்ஸ்ட்ரா திங்ஸ் கூட இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக செக் அவுட் பண்ணுங்கள். லிங்க் வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். ஸோ அது சொன்னதோட பார்ட் 2 ஆஃப் த செலிப்ரேஷன் ஸ்டார்ட் பண்ணிடலாம். வெரி ஸ்லீப்பி ஆக்சுவலி. பாருங்க, வெரி ஸ்லீப்பி. பட் ஸ்வீட் பண்ணிகிட்ருக்கேன் இப்போதான். அவங்களுக்கு கேரட் அல்வானா சூப்பர் இஷ்டம். வரும்போது வேறு ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லியிருக்கேன், வெனிலா ஐஸ்கிரீம். ஸோ வெனிலா ஐஸ்கிரீம் வித் கேரட் அல்வா இல்லை. ஸோ அதுதான் போயிட்டுருக்கு. இன்னொரு முக்கியமான வேலை இருக்குது ஒரு வாரத்துக்குள்ளே. இதை முடித்தாதான் அதை ஆரம்பிக்கவே முடியும். ஸோ ஸ்லீப்பெல்லாம் ரெஸ்டெல்லாம் முடியாது. ஓகே, தட்ஸ் ஓகே. ஒன் டே நாளைக்கு ரெஸ்ட் எடுத்துக்கலாம். அந்த மாதிரி ஆரம்பிச்சிச்சு அந்த ஆஃப்டர்நூன். அவங்க ஆக்சுவலி சடனாக ஆஃபீஸ் போகணும் ஃபார் சம் லேப்டாப் சேஞ்ச் அப்படின்னு போயிட்டாங்க. ஸோ ஐ ஃபெல்ட் தட் டைம் ஆஸ் வெரி அப்ராப்ரியேட் டு மேக் தி அரேஞ்ச்மெண்ட்ஸ். ஸோ நீங்கள் பார்க்குறது இப்போ என்ன அப்படின்னா, ரொம்ப நாளாக ஃபார் சம் செலிப்ரேஷன் எங்கள் வெட்டிங்க்கோ ஏதோ ஒன்றுத்துக்கு வந்து கேனப்பி அரேஞ்ச்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு வந்து ரொம்ப ஆசையாக இருந்தது. லாட்ஸ் ஆஃப் வீடியோஸ் பார்த்துருக்கேன் செலிப்ரேஷன்ஸ் எல்லாம். ஸோ இது வந்து எங்களுடைய வீடு, நானும் என் ஹஸ்பண்டும் சேர்ந்து வாங்கின வீடு. இந்த வீட்டில் வந்து ஃபர்ஸ்ட் டைம் அவங்களோட பர்த்டே செலிப்ரேட் பண்ண போகிறோம். ஸோ அது வந்து ரொம்பவே மெமரபுளாக இருக்கணும் அப்படின்றதுக்காக இந்த வீட்டில் எங்களுடைய பெட்ரூமில் ஒரு கேனப்பி செட்டப் தான் நான் இப்போ வந்து அவங்களுக்கு பண்ண போகிறேன். ஸோ கேரட் அல்வா வந்து பண்ணியாச்சு. ஈவினிங் ஃபுட் என்ன பண்ண போகிறேன்னு நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நான் என்ன பண்ணுறேன் அப்படின்றதையும் வந்து உங்களுக்கு இந்த வீடியோ ஃபுல்லாக காமிச்சிடுறேன். ஸோ தட் நீங்களும் இந்த மாதிரி கேனப்பி ஐடியாஸ் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி வீடியோஸ் வந்து உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் வீட்டில் இருந்த ஃபியூ ஐட்டம்ஸ், தென் அமேசான்லேருந்து கொஞ்சம் டெக்கர் ஐட்டம்ஸ் வந்து நான் வாங்கியிருந்தேன். அதை வச்சு தான் நான் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு வந்து ஒரு பர்பிள் தீமில் பண்ணலாம் அப்படின்னு ஐடியா பண்ணிவிட்டு ஒயிட் சாரியும் பர்பிள் சாரியும் வந்து சாரீ ப்ளீட் பண்ணுற மாதிரி ப்ளீட் பண்ணிவிட்டு அதை ஹாஃபாக டிவைட் பண்ணி ஒரு ரப்பர் பேண்ட் வச்சு கட்டிட்டேன். அண்ட் தென் எங்கள் வீட்டில் வந்து அந்த ஜன்னல் வந்து கரெக்டாக அமைப்பாக இருந்தது. ஸோ அந்த ஜன்னலில் லென்த் பார்த்துட்டு அந்த ரப்பர் பேண்ட் வச்சு நான் லென்த் பண்ணிட்டேன். ஸோ தட் வே அங்கே ஃப்ளோயாக இருக்கும், ஸோ கரெக்டாக இருக்கும் அப்படின்றதுக்காக. நெக்ஸ்ட் வந்து கீழே போடுறதுக்கு ஒரு பெட் வேணும். என்கிட்ட வந்து ரெடிமேட் பெட்ஸோ இல்லை அந்த சைஸ் பெட்ஸோ இல்லை. பட் எங்கள் வீட்டில் இருந்த சோஃபா செட் வந்து அதில் வந்து ரிமூவபிள் பில்லோஸ் இருக்குது. அதனால் அதை வந்து யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி 2 ஆஃப் த சோஃபாலேருந்து ரிமூவபிள் பில்லோஸ் எடுத்து அந்த இடத்துல கீழே வந்து செட் பண்ணிட்டேன். ரொம்ப ஆக்வர்டாக இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக அதையும் வந்து இன்னொரு பர்பிள் சாரீ வச்சுட்டு ஃபுல்லாகவே வந்து க்ளோஸ் பண்ணிட்டேன். இந்த கம்ப்ளீட் செட்டப் பண்ணிட்டு இருக்கும்போது எனக்கு எவ்வளோ எக்ஸைட்டடாக இருந்ததுன்னா, அவங்க வந்து பார்த்தாங்கன்னா நிஜமாலே என்னுடைய எஃபர்ட்ஸ் வந்து அவங்களுக்கு தெரியுமா, ஆர் ஹீ இஸ் கோயிங் டு என்ஜாய் திஸ் ஈவினிங் அப்படின்றதுலாம் வந்து ரொம்ப எக்ஸைட்டடோட பர்ஃபெக்டாக இருக்கணும் அப்படின்றதுக்காக வந்து ரொம்ப பார்த்து பொறுமையாக பண்ணேன். என்னுடைய எம்மாவும் வந்து எனக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணிகிட்ருக்காங்க. ஃபுல்லாகவே வந்து ஐடியாஸ் கொடுக்கறதுலேருந்து இப்படி பண்ணு அப்படி பண்ணுன்னு வந்து நிறைய ஐடியாஸ் கொடுத்துருந்தாங்க. ஓகே, 2 பேராக சேர்ந்து பண்ணும்போது குயிக்காகவும் முடியும். ஏதாவது மிஸ் பண்ணிட்டோன்னா 2-3 பேர் ஐடியா கொடுக்கும்போது இன்னும் கொஞ்சம் பெட்டராகவே வரும். ஸோ ஃபைனலாக வந்து அது கீழே வந்து சாரீ வச்சு விராப் பண்ணிவிட்டு அந்த இந்த கார்னர்ஸ்லாம் வந்து ஒரு கேனப்பி செட்டப்காக வந்து இழுத்து அடியில் வந்து ப்ரெஸ் பண்ணி உள்ளே எடுத்து விட்டுட்ருக்கேன். ஸோ தட் அந்த ஒரு டென்ட் ஃபீல் வரும் அப்படின்றதுக்காக. எத்தனை பேர் வந்து இந்த மாதிரி சர்ப்ரைஸ் கொடுத்துருக்கீங்க, ஒரு எத்தனை பேருக்கு இந்த மாதிரி கொடுக்கறதுக்கு பிடிக்கும், உங்களுக்கு இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சா அப்படின்றது எல்லாமே வந்து என்னுடைய கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். ஐ பி ஸோ ஹாப்பி டு ரீட் இட். ஒருவேளை நீங்கள் என்னை இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணல அப்படின்னா என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடி வந்து ஸ்ரீகாந்த்.சௌந்தர்யா. லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் தரேன். யூ கேன் ஃபாலோ மீ தேர். அங்கே வந்து இன்னும் நிறையா பேசுவேன், நிறையா ஷேர் பண்ணுவேன். என்னுடைய சிங்கிங், என்னுடைய தாட்ஸ் ப்ராசஸ் நிறையா வந்து இன்ஸ்டாகிராமில் அப்பப்போ போஸ்ட் பண்ணிகிட்டே இருப்பேன். So do follow me there also. வெல் ஓகே, வீட்டில் இருக்கிற ஐட்டம் வச்சுட்டே த பேசிக் கேனப்பி செட்டப் வந்து ரெடி பண்ணிட்டேன். அமேசான்லேருந்து வந்து ஒரு ஸ்டார் போட்ட ஒரு லைட்
செட்டும் அண்ட் 4 to 5 ஸ்ட்ரிங்ஸ் இருக்கிற ஒரு மணி பிளான்ட், அதாவது பிளாஸ்டிக் ஆர்டிஃபிஷியல் மணி பிளான்ட் வந்து ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தேன். ஸோ அது வந்து எப்போவுமே ஒரு கேனப்பி செட்டப்போ இல்லைனா ஒரு கார்னர் ஆஃப் த ஹவுஸை பியூட்டிஃபை பண்ணும்போது க்ரீனிஷாக இருக்கிறது வந்து வெரி வெரி ப்ளஸ். அது வந்து அதுவும் லைட்ஸும் வந்து பர்ஃபெக்டாக அமைஞ்சிட்டாலே வந்து மித்தது எல்லாமே வந்து தட் வில் டேக் ஓவர். ஸோ அதனால் இதை வந்து அப்படியே அந்த கேனப்பியில் வந்து ஹேங் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அதில் வந்து 4 to 5 ஸ்ட்ரிங்ஸ் செப்பரேட் ஸ்ட்ரிங்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் ஒரு ஸ்ட்ரிங் இந்த பக்கமும் ஒரு ஸ்ட்ரிங் அந்த பக்கமும் கொடுத்துருந்தேன். இந்த ரிமைனிங் ஸ்ட்ரிங்ஸ் வந்து சைட்ஸில் அப்படியே போட்டு வச்சுருக்கோம். பிகாஸ் அது வந்து ஒரு கம்ப்ளீட் ரூம் டெக்கருக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலான்னு. அண்ட் ஆல்சோ வி ஆர் செட்டிங் அப் த லைட் இன் த சேம் வே லெஃப்ட் அண்ட் ரைட். என்னுடைய கேனப்பி வந்து கொஞ்சம் பிக்காக இருந்ததுனால ஒரு சைடில் வந்து லைட் கம்மியாக இருந்தது. பட் நெவர்தலெஸ் தட் வாஸ் ஸ்டில் நாட் அட் ஆல் அன் இஷ்யூ. ஸோ நீங்கள் என்னை போன வீடியோலேயே பார்த்துருந்தீங்கன்னா நான் சொல்லியிருப்பேன் வந்து ஐ எம் அ பர்சன் ஹூ லவ்ஸ் சர்ப்ரைசஸ், ஹூ லவ் டூயிங் சர்ப்ரைசஸ். த கிஃப்ட் ஆஃப் கிவிங் அப்படின்றது வந்து ஒரு சூப்பரான ஒரு குவாலிட்டி. அந்த குவாலிட்டி வந்து நம்ம டெவலப் பண்ணுறது வந்து இட் இஸ் ஸோ குட். அதாவது நம்மளுக்கு பிடிச்சவங்களுக்கு நம்ம எதாவது பண்ணும்போது த கிஃப்ட் ஆஃப் கிவிங் இஸ் லைக் ப்ரைஸ்லெஸ். நிஜமாலுமே ஒவ்வொரு விஷயமும் இதில் நான் பண்ணும்போது அவங்க வந்தாங்கன்னா எவ்வளோ ஹாப்பி ஆவாங்கன்ற இன்னர் தாட்டோட அது பர்ஃபெக்டாக இருக்கணும். அந்த ஈவினிங் வந்து இட் ஷுட் பி வெரி பர்ஃபெக்ட்ன்ற ஒவ்வொரு தாட்டோடையும் நான் இந்த ஐட்டம்ஸ் எல்லாம் வாங்கியிருக்கேன். இந்த ஐட்டம்ஸ் எல்லாம் அவருக்காக செட்டப் பண்ணிகிட்ருக்கேன். வெல் ஓகே, ஒரு 5 பில்லோஸ் கிட்ட வாங்கியிருந்தேன் வித் த பில்லோ குஷன் கவர்ஸ் தட் வேர் லைக் ஆடிங் பியூட்டி. அதை வந்து உள்ளே வந்து வச்சுட்டேன். அண்ட் தென் வி ஹேட் அ ஸ்மால் ஸ்டூல் அட் ஹவுஸ். என்னோட ஸ்டூல் வச்சு அந்த ஸ்டூலை நான் வந்து அரேஞ்ச் பண்ணிவிட்டு அண்ட் ஆப்வியஸ்லி எங்கள் வீட்டில் இருக்கிற மணி பிளான்ட், வி ஆல்சோ ஹேவ் சம் ஆர்டிஃபிஷியல் பிளான்ட்ஸ் 100 rupees அமேசானில் கிடைக்கும். ஸோ அதெல்லாம் வச்சு நான் டெக்கர் பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். திஸ் ஒன் இஸ் அ லாவெண்டர் ஆயில் அண்ட் அது வந்து கேண்டில் லைட் ஹோல்டர். கேண்டில் லைட் ஹோல்டர் வந்து 2 types ஆஃப் கேண்டில் லைட் ஹோல்டர் ஒன்று வாங்கினேன். ஒன்று திஸ் பிளாக் ஒன், மேலே வந்து நீங்கள் வாட்டர் அண்ட் ஆயில் மிக்ஸ் பண்ணிவிட்டு கீழே கேண்டில் ஏற்றி வச்சிங்க அப்படின்னா இட் வில் கிவ் அ நைஸ் அரோமா டு தட் ரூம். தி அதர் ஒன் இஸ் லைக் த்ரீ ஸ்டைல்டு ஒரு பவுல் மாதிரி இருக்கிற ஒரு கேண்டில் லைட் ஹோல்டர். அது லைட் ஏற்றி வச்சா இட் வில் கிவ் நைஸ் லுக். அது மாதிரி ஒன்றும் வாங்கியிருந்தேன். அண்ட் ஃபைனலாக வந்து என்னென்னா என்கிட்ட இருக்கிற ஒன்லி வால் ஹேங்கிங் வித் அவர் ஃபோட்டோஸ் வந்து என்கிட்ட இருக்குது. ஸோ ஐ வாண்டட் டு பிளேஸ் இட் சம்வேர் நியர் த கேனோபி பிகாஸ் இட் வில் மேக் த தீம் ஸோ கம்ப்ளீட். ஸோ அந்த லெஃப்ட் சைட் வந்து எங்களுடைய ஃபோட்டோ, ஒரு மணி பிளான்ட் அண்ட் தட் சிங்கிள் கேண்டில் லைட் ஹோல்டர். ஆன் தி அதர் சைட் நான் சொன்ன மாதிரி இன்னொரு 3 கேண்டில் லைட் ஹோல்டர்ஸ். அதுக்கு பின்னாடி வந்து ஐ ஹவ் அரேஞ்ச்டு வித் 3 ஆர்டிஃபிஷியல் பிளான்ட்ஸ். ஸோ தட் மேட் அப். அண்ட் அந்த டப்பா என்னன்னு கேட்டிங்கன்னா ஆக்சுவலி ஒரு பெயிண்ட் பக்கெட் தான் அது. அதை வந்து துப்பட்டா போட்டு நீட்டாக கவர் பண்ணி ஐ கேம் ரெட் அண்ட் அ வயலட் தீம். ஃபைனலி வந்து அங்கே இங்கே குஷன்ஸ் போட்டு வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அண்ட் த ஃபைனல் லுக் இஸ் திஸ். She's waiting for love to be realized. I'll send her my heart covered as a gift and hope that you'll take it into her side. La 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 la. Yes, the setup, the canopy setup, the candlelight dinner,
turned up like super successful evening. And then நாங்கள் என்ன பண்ணினோம் அப்படின்னா வந்து இந்த ஈவினிங் எங்கள் வீட்டு பக்கத்துலேயே வந்து புதுசாக பீஸா ஹட் ஷாப் ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. அண்ட் ஹீ இஸ் அ லவர் ஆஃப் பீஸா ஹட் பீட்சா. அண்ட் ஸோ வி வென்ட் தேர், ஆர்டர்ட் பீட்சா அண்ட் ஆர்டர்ட் the rest of the garlic bread and few stuffs like that, whichever we like. And then we set up the dinner table there, and with the carrot halwa, ice cream, the evening was so good. And I will share a few pics of what we have taken at the end of the video. ஒவ்வொரு விஷயம் கேட்டுட்ருக்காங்க, நீ எப்படி இதெல்லாம் வாங்கின, எப்படி இதெல்லாம் பண்ணினேன்னு கேட்டுட்ருக்காங்க. வெல் ஓகே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இப்போவே ஒரு லைக் கொடுத்துருங்க, ஸோ தட் இன்னும் நிறைய பேர் பார்ப்பாங்க. அண்ட் ஐ வில் ஆல்சோ ஹாவ் லாட்ஸ் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸ் லைக் யூ. And look at my kiddo, she really enjoyed every bit of it. And then that's all for today. Hope you enjoyed the celebration. And இந்த பர்த்டே சர்ப்ரைஸ் பார்த்துட்டு என்னுடைய ஹஸ்பண்டும் எனக்கு பர்த்டே சர்ப்ரைஸ் கொடுத்தாங்க. அது என்னன்றதை நான் ஆல்ரெடி வீடியோ போட்டுட்டேன். இஃப் இன்கேஸ் நீங்கள் அதை மிஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வந்து கண்டிப்பாக அதையும் போய் செக் அவுட் பண்ணுங்கள். லிங்க்ஸ் இந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்.